இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா அதனால காலையில எழுந்து தலை குளிச்சு ஃபுல்லா துவட்டிட்டு அப்படியே ரெடி ஆயிட்டேன் பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு. இவ்வளோ ரெடியாகி இவ எங்க போறான்னு பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்தா எங்கேயும் போகல. அப்படியே வாசல்ல போய் கோலத்தை போட ஆரம்பிச்சிட்டேன். நான் வாங்கி வச்சிருந்த அச்சுல ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருந்துச்சு. 6 டிசைன் வாங்கியிருந்தேன். அதுல அப்படியே ஒரு டிசைன் எடுத்து கோலம் போட்டு முடிச்சிட்டேன். சூப்பரா வந்திருந்தது இந்த கோலம். இந்த கோலம் அச்சு பார்த்தீங்கன்னா வெறும் இந்த சல்லடை மாதிரியே தான் இருக்குது. அதனால வச்சு எடுக்கும் போது சுத்திலும் கோலமாவா ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. கிச்சனுக்கு போயிட்டு அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் வேலையை ஆரம்பிச்சாச்சு. ஆல்ரெடி எங்க மாமியார் வந்துட்டு பூரிக்கு மசாலா மட்டும் பண்ணி வச்சிருந்தாங்க. நான் பூரி மட்டும் மாவு பிசைஞ்சிட்டு அதை திரட்டி அப்படியே பூரி போட்டு எடுத்துட்டேன். பூரி நல்லாவே புசு புசுன்னு வந்துருந்துச்சு. என் பையன் பூரி போடுறத பார்த்துட்டு மம்மம்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டான். அவனே இடுப்பில் வச்சுக்கிட்டே அப்படியே செஞ்சு முடிச்சிட்டான் ஒரு வழியா.